ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்ட்னாவே நம்ம வீட்ல நான்வெஜ் தானங்க. சிக்கன் எடுத்துட்டு ஜாலியா வீட்டுக்கு வந்தாச்சு. சிக்கனை வச்சு ஏகப்பட்ட டிஷஸ் பண்ணலாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நம்ம வீட்ல சிக்கன் கிரேவி அண்ட் உப்பு கறின்னு சொல்லுவாங்க, அதுதாங்க இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். மோஸ்ட்லி உப்பு கறிங்கிறது ஆட்டுக்கறியில தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம அதை சிக்கன்ல ட்ரை பண்ணலாம்னு இருக்கோம். சிக்கன் கிரேவியும் உப்பு கறியும் ரெடி ஆகி கொதிக்க நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ருசியா சாப்பிடணும், ஜாலியா இருக்கணும், வேற என்னங்க வேணும்? அந்த லெக் பீஸை எடுத்து கடிச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்டே சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. சிக்கனுக்கு 2க்கு பதிலா 4 கால் இருந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த உப்பு கறியோட சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடும்போது வேற லெவல்ல இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.